ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வ்ளாக் நம்ம பார்க்க போகிறோங்க. இது ஒரு கைண்ட் ஆஃப் பிஸி டேன்னு சொல்லலாம். ஏன்னா என்னோடய க்ராசரிஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் காலி ஆயிடுச்சு. ஸோ அதனால் நான் பேண்ட்ரியை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ரீஆர்கனைஸ் பண்ண போகிறேன். க்ராசரி ஷாப்பிங்கும் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ பேண்ட்ரியில் இருக்க எல்லா பாட்டில்ஸையும் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதெல்லாம் ரீஃபில் பண்ணி நம்ம அரேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ இதை தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி நான் லஞ்சுக்கு செய்ய போகிற சிம்பிள் லஞ்ச் ரெசிபீஸையும் இந்த வ்ளாகில் நான் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ண போகிறேன். இன்றைக்கி ஈவினிங் எனக்கு வேக்சின் அப்பாயின்மெண்ட் இருக்குது. ஸோ அதனால் இந்த அப்பாயின்மெண்ட்டுக்கு முன்னால் நான் எல்லா வேலைகளையும் எப்படி மேனேஜ் பண்ணுறேன், எப்படி முடிக்கிறேன் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹோப் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ காலையிலேக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் கோதுமை தோசை பண்ணுறேன். அதுக்கப்புறமா கொத்தமல்லி யூஸ் பண்ணி ஒரு சட்னி பண்ண போகிறேன். ஸோ அந்த சட்னி இப்போ நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த ரெசிபி டீட்டெயிலாக என்னோடய ரெசிபி சேனலில் சீக்கிரம் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த சட்னி நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு சைமல்டேனியஸாக நான் பேண்ட்ரியில் இருக்க ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லா ஐட்டமும் காலி ஆகிட்டனால பாட்டில்ஸ் எல்லாத்தையும் நான் டிஷ்வாஷரில் சேர்த்து நல்லா வாஷ் பண்ண போகிறேன். ஸோ பார்த்திங்கன்னா அதுக்கு எல்லா பாட்டில்ஸே நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ கையில் வாஷ் பண்ணுறதை விட டிஷ்வாஷரில் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ பாட்டில்ஸை நம்ம உள்ளே போட்டுடலாம். ஆனால் இந்த ரப்பர் கேஸ்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம டிஷ்வாஷரில் வாஷ் பண்ணக்கூடாது. அது ஒரு மாதிரி லூஸ் ஆகிடும். ஸோ அதனால் அதை மட்டும் நான் ஹேண்ட் வாஷ் பண்ண போகிறேன். பாட்டிலில் இருக்க எல்லா கேஸ்கெட்டையும் எடுத்துட்டு பாட்டில்ஸ் எல்லாத்தையும் மட்டும் நம்ம டிஷ்வாஷரில் வச்சுட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சது. ஸோ கம்ப்ளீட்டாக இன்றைக்கி டிஷ்வாஷரில் இந்த லோட் மட்டும்தான் நான் போட போகிறேன். இப்போ பாட்டில்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. என்னோடய பாட்டில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் லேபிள் மேக்கர் யூஸ் பண்ணி லேபிள்ஸ் ஒட்டியிருப்பேன். ஸோ அது எல்லாமே டிஷ்வாஷர் சேஃப் தான். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. டிஷ்வாஷரில் போட்டு எடுத்தாலுமே அது அப்படியே இருக்கும். ஸோ அதனால் நான் அப்படியே எல்லாத்தையுமே லோட் பண்ண போகிறேன். லோட் பண்ணிவிட்டு நம்ம அதை வாஷ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா நம்ம அடுத்ததாக அதை கொஞ்சம் நேரம் உணர வச்சுட்டு ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ரீஃபில் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ டிஷ்வாஷரை லோட் பண்ணியாச்சு. சட்னி நல்லா ஆறுனதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்து சட்னி ரெடி பண்ணிவிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை நான் செஞ்சு முடிச்சிட்டேன். ஷாப்பிங் போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு இன்றைக்கி முருங்கைக்கீரை பொரியலும் இருக்குது. ஸோ அதனால் அந்த கீரையை மட்டும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஷாப்பிங் போகலாம். ஏன்னா போயிட்டு நிறையா வேலை இருக்குது. அதனால் லஞ்சு செய்ய கொஞ்சம் லேட் ஆகிடும் அப்படின்றனால நான் கீரையை இப்போயே க்ளீன் பண்ணிக்கிறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான மெனு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 1/2 ஹவருக்குள்ளே செய்கிற மாதிரியான சிம்பிள் மெனு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது குவிக்காக நம்ம செஞ்சிடலாம். நம்ம ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வேலை முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன் இன்றைக்கி ரெசிபியை. இப்போ நம்ம டிஷ்வாஷர் லோட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எல்லா பாக்ஸஸையும் நான் வெளியில் எடுத்துட்டேன். எவ்வளோ க்ளீன் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா. ஆனால் லைட்டாக உங்களுக்கு அந்த ரிம்மில் மட்டும் லேசாக மேபி தண்ணி இருக்கலாம். ஸோ அதனால் எதுக்கும் ஒரு சேஃபர் சைடுக்கு டிஷ்யூ பேப்பர் வச்சு அந்த பாட்டில் எல்லாம் லைட்டாக தொடச்சிட்டு நான் உணர வச்சுருக்கேன். இப்போ ஷாப்பிங் லிஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ நான் இன்றைக்கி பண்ண போகிறது பார்த்திங்கன்னா இந்தியன் க்ராசரிஸ் தான். பேசிக்காக நம்மளோட இந்தியன் குக்கிங்கில் இருக்க போகிற அந்த அரிசி, பருப்பு, அதுக்கப்புறமா தாளிக்கிற ஐட்டம், இந்த மாதிரி இதுகள் தான் நான் வாங்க போகிறேன். ஸோ இது எல்லாமே வாங்கி முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போய் உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன பொருட்கள் வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு. இங்கே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய கவர்ஸ் தாங்க மேக்ஸிமம் கிடைக்கும். சின்ன சின்ன கவர்ஸ் கொஞ்சம் ரேராக தான் இருக்கும். அப்படியே கிடைச்சாலும் உங்களுக்கு அது எக்ஸ்பென்சிவாக இருக்கும் இதை கம்பேர் பண்ணுறப்போ. இதில் தான் நல்ல உங்களுக்கு டீல் கிடைக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி பெருசாகவே வாங்கி பழகிட்டேன் நான். ஸோ தேவையான எல்லாத்தையுமே நம்ம வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு மிச்ச வேலையை நம்ம கண்டினியூ பண்ணலாம். இங்கே ஆல்மோஸ்ட் நம்ம ஊரில் கிடைக்கிற எல்லா ஐட்டங்களும் கிடைக்கும் க்ராசரியை பொறுத்த வரைக்கும். வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம ஊரில் கிடைக்கிற நிறைய ஐட்டங்கள் இங்கே கிடைக்காது. மற்றபடி பேசிக்கான வெஜிடபிள்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும், இந்தியன் வெஜிடபிள்ஸ். ஆனால் க்ராசரியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அரிசி, பருப்பு, தாளிக்கிறதுக்கு தேவையான ஐட்டங்கள் எல்லாமே கிடைக்கும். இதெல்லாம் பாருங்கள், செம்பருத்தி பூ அதுவே இங்கே கிடைக்கும். எண்ணெய் வகைகள்லையுமே பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா எண்ணெய்களுமே உங்களுக்கு இங்கே கிடைக்கும். அதே மாதிரி நாட்டு சக்கை எண்ணெய் இங்கே கொஞ்ச நாளாக கிடச்சிட்டு இருந்தது. இப்போ திரும்ப பழையபடிக்கு அது கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் நார்மல் இந்த இதயம் நல்லெண்ணெய் தான் இங்கே கிடைக்கும். ஸோ அதை நான் வாங்கிக்கிறேன். அதே மாதிரி இந்த பிங்க் சால்ட் இருக்கும் இல்லையா, இதுதான் என்னோடய குக்கிங்கில் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதுவும் இங்கே தான் நான் வாங்குவேன் இந்தியன் ஸ்டோரில். இந்த மாதிரி பெரிய பெரிய கவர்ஸ் கிடைக்கும், அதுவும் வாங்கிக்கலாம்.
அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரை டேட்ஸுங்க. ரொம்ப நல்லது இது உடம்புக்கு. ஊற வச்சு நம்ம சாப்பிட்லாம். இல்லாட்டி ஊற வச்சுட்டு ஸ்மூத்தியில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது பார்த்திங்கன்னா அரிசி, கோதுமை மாவு இதெல்லாம் கிடைக்கிற செஷன். இங்கே வந்து ஆல்மோஸ்ட் நிறைய அரிசிகள் இருக்கும் டைப்பு. பட் நான் வந்து பேசிக்காக பாஸ்மதி அரிசி தான் என்னோடய குக்கிங்கில் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் நான் அது மட்டும் தான் வாங்குவேன். இன்றைக்கி வந்து கோதுமை மாவு மட்டும்தான் நம்ம வாங்க போகிறோம். ஏன்னா அரிசி ஆல்ரெடி வீட்டில் இருக்குது. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம ஷாப்பிங் எல்லாமே முடிச்சாச்சு. வீட்டுக்கு போயிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பேண்ட்ரியிலேருந்து எல்லா பாட்டில்ஸையும் வந்து காலையிலே டிஷ்வாஷரில் க்ளீன் பண்ணிட்டேன். அது வந்து நிறையா இருந்தனால கொஞ்சம் அதில் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாகவும் இருக்கும். மெயின் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பாட்லெஸ்ஸாக நல்லா க்ளீனாகவும் க்ளீன் பண்ண முடியும். ஸோ அதனால் அதிலே லோட் பண்ணி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ அதிலே நல்லா காஞ்சிரும் உங்களுக்கு டிஷ்வாஷரில். பட் இருந்தாலும் இந்த ரிம்லாம் இருக்குது பார்த்தீங்களா பாட்டிலில், அதில் மேபி சின்ன சின்ன இது தண்ணி துளி இருந்தாலும் இருக்கும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இது டிஷ்யூ பேப்பர் இருக்கும் இல்லையா, அதை வச்சு எல்லாத்தையுமே நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு நான் வந்து நல்லா உணர வச்சுட்டேன். இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் நான் கடைக்கு ஷாப்பிங் பண்ண போனேன். ஸோ நம்ம வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே இதெல்லாமே நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம வந்தனையும் ரீஃபில் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்றனால எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நம்மளுக்கு கடையிலேருந்தும் எல்லா க்ராசரிஸும் வாங்கிட்டு வந்துட்டேன். குயிக்காக என்னென்ன வாங்கியிருக்கேன்னு காட்டிட்டு பாட்டில் எல்லாத்தையும் ரீஃபில் பண்ணிட்டு நம்ம பேண்ட்ரி ஆர்கனைஸ் பண்ணிடலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய கவர்ஸாக தான் இருக்கும். ஏன்னா நான் வந்து நிறையா வீடியோஸில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். க்ராசரிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 4 to 5 months ஒன்ஸ் தான் வாங்குவேன். ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் வந்து எனக்கு 7 to 8 months கூட வரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊர்லலாம் வந்து சின்ன சின்ன கவர்ஸ்லாம் கிடைக்கும் பார்த்தீங்களா, ஒரு 50 grams கவர்ஸ் அந்த மாதிரி கிடைக்கும். ஸோ இங்கேயே அந்த மாதிரி கவர்ஸ் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி மொத்தமாக நம்ம வாங்குறப்ப கொஞ்சம் ப்ரைஸ் நம்மளுக்கு நல்லாவே கம்மியாக இருக்கும் அதை கம்பேர் பண்ணுறப்போ. அதே மாதிரி சில டைம் வந்து இந்த மாதிரி பெரிய கவர்ஸ் எல்லாம் 2 வாங்கினா ஆஃபர் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதனால் அப்படியே வாங்கி பழகினனால எனக்கு வந்து அது லார்ஜ் குவான்டிட்டி வாங்கி அப்படியே பழகிட்டேன் நான். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து பேண்ட்ரி இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பேண்ட்ரியும் டெடிக்கேட்டடாக ஆர்கனைஸ் பண்ணனால எனக்கு வந்து கொஞ்சம் பெரிய கவர்ஸாக வாங்குறது தான் கம்ஃபர்ட்டாகவும் இருக்குது. ஸோ எதுவும் நம்மளுக்கு தீர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் குவான்டிட்டி இருக்கிறப்ப ஐடென்டிஃபை பண்ணி திரும்ப போய் வாங்குறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குது. ஸோ அதனால் நான் கொஞ்சம் பெருசாக வாங்கியிருக்கேன். கொஞ்சம் ரேண்டமாக நான் உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன ஐட்டம்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு. தாளிக்கிற ஐட்டத்தில் பார்த்திங்கன்னா சீரகம், சோம்பு, அதுக்கப்புறமா வெந்தயம், கடுகு இதெல்லாம் வாங்கியிருக்கேன். மிளகு ஆல்ரெடி கொஞ்சம் நிறையா இருக்கிறனால நான் மிளகு இந்த டைம் வாங்கலை. அதுக்கப்புறமா மிளகாய்த்தூள் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் மட்டும் வாங்கியிருக்கேன். மிச்சம் எல்லாமே நான் வந்து வீட்டில் அரைச்சது தான் யூஸ் பண்ணுவேன். இது வந்து காலியாக போகுது. ஸோ அதனால் ஒரு கவர் மட்டும் வாங்கியிருக்கேன். அடுத்ததாக நம்ம பேசிக்காக யூஸ் பண்ணுற பருப்பு வகைகள். இது வந்து நம்ம இந்த வடை பருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, பட்டாணி பருப்பு, அந்த பருப்பு இது. அதுக்கப்புறமா இது வந்து உளுந்து, முழு உளுந்து. அதுக்கப்புறமா இது வந்து கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, அதுக்கப்புறமா துவரம்பருப்பு. இந்த பருப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா 2 கிலோ பாக்கெட் இது. அப்புறம் இது வந்து மோஸ்ட்லி நம்ம அந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்கிற ஐட்டங்களாக இருக்கும். இது வந்து ரவை, அதுக்கப்புறமா வந்து ராகி மாவு, அரிசி மாவு, இந்த இதெல்லாம் இருக்குது. கோதுமை பாக்கெட் வந்து 10 கிலோ பாக்கெட் வாங்கியிருக்கேன். அரிசி நான் வந்து பாஸ்மதி அரிசி தான் யூஸ் பண்ணுறேன் சாப்பாட்டுக்கு. ஸோ அது வந்து ஆல்ரெடி நிறையா இருக்கிறனால நான் அது இந்த டைம் வாங்கலை. அதுக்கப்புறமா இட்லி அரிசியும் இருக்குது. அதனால் இது மட்டும் கோதுமை மாவு மட்டும் வாங்கியிருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் குக்கிங்கில் மெயினாக யூஸ் பண்ணுற சால்ட் வந்து இது தான், ஹிமாலயன் பிங்க் சால்ட்டு. ஸோ அது வந்து ஒரு கவர் வாங்கியிருக்கேன். ஸோ எல்லாமே நம்மளோட இந்தியன் ஸ்டோரில் கிடைக்கிற ஐட்டங்கள் மட்டும்தான் நீங்கள் இப்போ பார்க்க முடியும். நிறைய ஐட்டம் இதில் மிஸ் ஆகும். ஸோ மிஸ் ஆகிற ஐட்டம்லாம் வந்து நான் பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கல் ஸ்டோரில் வாங்குவேன். ஸோ அது தனியாக நான் உங்களுக்கு ஒரு ஷாப்பிங் விலாக் போடுறேன். இன்றைக்கி நான் காட்டுறது எல்லாமே பேசிக்காக நம்மளோட இந்தியன் குக்கிங்கில் யூஸ் பண்ணுற ஐட்டங்களாக தான் இருக்கும். அப்புறமா இது வந்து பார்த்திங்கன்னா சீரக சம்பா அரிசி. நான் பொங்கலுக்கு கூட இது தான் யூஸ் பண்ணுவேன், வெண்பொங்கலுக்கு. அதே மாதிரி நம்ம இந்த பிரியாணி ஏதாவது பண்ணுறோம், தக்காளி சாதம், அதுக்கெலாம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் அது வந்து ஒரு 2 கிலோ பாக்கெட் வாங்கியிருக்கேன். குக்கிங்கில் நான் அதிகமாக யூஸ் பண்ணுற பயரில் வந்து பார்த்திங்கன்னா இது 2 தான் ரொம்ப ஜாஸ்தி. பச்சை பயிர் யூஸ் பண்ணுவேன், அதுக்கப்புறமா இந்த வெள்ளை சுண்டல் யூஸ் பண்ணுவேன். ஸோ இது 2 வந்து எனக்கு அடிக்கடி காலி ஆகிடும். ஸோ அதனால் அது 2 கவர் வாங்கியிருக்கேன். மற்றபடி இருக்க பயிர்கள்லாம் வந்து எனக்கு ரொம்ப கம்மியாக தான் செலவாகும். ஸோ அதனால் நான் வந்து அது எப்போயும் ரொம்ப பல்காக வாங்க மாட்டேன், அப்பப்போ தீர வாங்கிப்பேன். அடுத்ததாக இது பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக இப்போ இங்கே கிடைக்கிது, மொச்சை பயிர்னு சொல்லுவோம் இல்லையா, காஞ்ச மொச்சை அது. ஸோ அதனால் அது ஒரு சின்ன கவர் வாங்கியிருக்கேன். அது 1/2 கிலோ கவரு. அடுத்ததாக இது வந்து சிவப்பு அவல். நம்ம வந்து உப்புமாலாம் அதில் பண்ணலாம். அந்த ரெசிபி நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது. நான் அது அடிக்கடி பண்ணுவேன் பிரேக்ஃபாஸ்ட்க்கு. ஸோ அதனால் அது ஒரு பெரிய கவர் வாங்கியிருக்கேன். அடுத்ததாக பொரிக்கடலை. அப்புறமா தாளிக்கிறதுக்கு நம்ம ஸ்வீட் இந்த மாதிரி இதெல்லாம் செய்கிறதுக்காண்டி இந்த காஞ்ச திராட்சை இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு கவர் வாங்கியிருக்கேன். அப்புறமா உடைச்ச முந்திரி பருப்பு, அதுவும் ஒரு கவர் வாங்கியிருக்கேன்.
இப்போ எல்லா பாட்டிலும் நம்மளுக்கு வந்து க்ளீன் ஆகிடுச்சு, நல்லா உணர வச்சுட்டேன். ஏன்னா சேஃபர் சைடு நம்ம இது ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணுற ஐட்டம் அப்படின்றனால கண்டிப்பாக நீங்கள் வந்து தண்ணி இல்லாமல் பார்த்துக்கணும். உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து வெயில் இருக்க இடத்துல இருந்தீங்கன்னா நல்லா வெயிலில் காய வச்சுட்டு கூட பாட்டிலில் ரீஃபில் பண்ணுங்கள். இல்லை வெயில் இல்லாத இடத்துல இருக்கீங்க அப்படின்னா நம்மளோட ஹேர் ட்ரை இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு கூட நீங்கள் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ரீஃபில் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் சேஃபர் சைடுக்கு தான். அப்போ தான் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும் வண்டு வைக்காமல். ஸோ எல்லாமே நல்லாவே காஞ்சிருச்சு. ஸோ அதனால் எல்லாத்தையும் ரீஃபில் பண்ணிக்கிறேன். ரீஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா என்னோடய பேண்ட்ரியில் இது எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ண போகிறேன். பேண்ட்ரி ஆல்ரெடி நான் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு நல்லா தொடச்சி வச்சுருக்கேன். ஆல்ரெடி கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் வீட்டில் இருக்குது. ஸோ அதனால் அதெல்லாம் ஆல்ரெடி நான் அடுக்கி வச்சுட்டேன். இப்போ வாங்கிட்டு வந்திருக்க பாட்டில்ஸை மட்டும் நம்ம ரீஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா பேண்ட்ரியில் ஆர்கனைஸ் பண்ணிடலாம். என்னோடய விலாக் பார்த்துட்டு ஒரு சிலர் கேட்குறீங்க, கடுகு வந்து நான் எந்த மெஷர்மெண்ட்டில் மிக்ஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நான் 100 கடுகு வாங்குகிறேன் அப்படின்னா 25 கிராம் அளவுக்கு உளுந்து அதில் மிக்ஸ் பண்ணுவேன். ஸோ இந்த ரேஷியோவில் தான் நான் எப்போயுமே மிக்ஸ் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா நல்லா பாட்டிலில் சேர்த்து ரெண்டையும் நல்லா ஒன்று கலந்து வச்சுருவேன். ஒன்று கலந்ததுக்கப்புறமா அதை பாட்டிலில் கொட்டி வச்சிட்டேன் அப்படின்னா நம்ம தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா சின்ன பாட்டில், அதில் வந்து அப்பப்போ நான் ரீஃபில் பண்ணிப்பேன். ஸோ இந்த மெஷர்மெண்ட்டில் தான் நான் கடுகு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ எல்லாமே நம்மளுக்கு வந்து ரீஃபில் பண்ணியாச்சு. பேண்ட்ரியில் வந்து எல்லாத்தையும் அடிக்கிடலாம். இப்போ எல்லா பொருட்களையுமே வந்து பேண்ட்ரியில் அடுக்கியாச்சு. எல்லா வேலையும் முடிஞ்சு நம்மளுக்கு ஃபுல் க்ளீனிங்கும் முடிச்சாச்சு. இப்போ அடுத்ததை வந்து லஞ்சு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ கிராசரிஸ் எல்லாத்தையுமே ரீஃபில் பண்ணி பேண்ட்ரியும் ஆர்கனைஸ் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து குயிக்காக லஞ்சு செய்ய ஆரம்பிக்கணும். ஏன்னா லஞ்சு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா எனக்கு வேக்சினுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் இருக்குது. ஸோ அதுக்கு வேறு போகணும், ஈவினிங் இருக்குது அப்பாயின்மெண்ட்டு. ஸோ அதனால் குயிக்காக ஒரு லஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு பார்க்குறேன். ரொம்ப சிம்பிள் தான், பட் வந்து கொஞ்சம் டேஸ்டான லஞ்ச் இது. பருப்பு, அதுக்கப்புறமா ரசம் பண்ண போகிறேன். சைடிஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறேன். அடுத்ததாக வந்து முருங்கைக்கீரை கிடச்சிது, அது வந்து சிம்பிளாக ஒரு பொரியல் பண்ண போகிறேன். ரொம்ப சிம்பிளான லஞ்ச் தாங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா, கடைக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து கீரை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன், முருங்கைக்கீரையை. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மீன் வறுவலுக்கு தேவையான மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுட்டேன். ஸோ அதனால் நமக்கு இப்போ சமைக்கிறதுக்கு வந்து அதிகபட்சம் ஒரு 1/2 hourலேருந்து 40 minutes தான் ஆகும். குயிக்கான லஞ்ச் அப்படின்றனால சீக்கிரம் செஞ்சிடலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு ப்ரெஷர் குக்கரில் நான் வந்து பருப்புக்கு தேவையான துவரம் பருப்பு வேக வச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து தாளித்த பருப்பு பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து தேவையான அளவு ஒரு 1/2 கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா அலசிடலாம். அலசினதுக்கப்புறமா அதை நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். அதுக்கப்புறமா கடைசியாக தாளிச்சிக்கலாம். ஸோ இந்த பருப்பு வேகிறப்ப ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்க்குறேன். பருப்பு வந்து பொங்காமல் உங்களுக்கு வேகிறதுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அவ்வளோதான், எல்லாம் சேர்த்தாச்சு. இதை ஒரு மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து கடைக்கு போகிறதுக்கு முன்னாடியே மீன் மசாலா வந்து எல்லாமே நல்லா பெரட்டி வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் அது. நல்லா எல்லா மசாலாவும் சூப்பராக ஊறிடுச்சு. இதை வறுக்கிறப்ப நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரி பாருங்கள், கீரையை நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ எல்லா கீரையும் நல்லா சுத்தமாக இருக்குது. இப்போ வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம வந்து பொரிச்சிடலாம். இப்போ ரசத்துக்கு தேவையான புளி, தக்காளி எல்லாம் நான் ஊற வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து நல்லா ஃபஸ்ட்டு கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு நான் வந்து ரசம் ரெடி பண்ண போகிறேன். ரொம்ப பேசிக்கான ரசம் தாங்க. இது வீட்டிலே அரைச்ச ரசப்பொடி யூஸ் பண்ணி நான் பண்ண போகிறேன். ஸோ அந்த ரெசிபி வந்து நம்ம சேனலில் இருக்குது. ஸோ அந்த வீடியோ வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ ரசத்துக்கு தேவையான வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை அது எல்லாத்தையும் நல்லா இடிச்சிட்டு ரசத்தில் நம்ம கலந்துடலாம். இப்போ வெள்ளைப்பூடும் கருவேப்பிலையும் இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொஞ்சம் கொத்தமல்லி இதில் நிறையா சேர்த்துக்க போகிறோம். அதுதான் டேஸ்ட்டும் வாசமும் கொடுக்கும் ரசத்துக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் நிறையா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். தாளிக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ரசப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்க்குறேன். இது வந்து நம்ம பருப்புக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணுறோம். இப்போ இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 காஞ்ச மிளகாவை உடச்சி அதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு வேக வைக்கிறப்ப பெருங்காயம் சேர்த்துட்டோம். ஸோ அதனால் நான் இப்போ சேர்க்கலை. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வேக வச்சு எடுத்துருந்தோம் இல்லையா, அந்த துவரம் பருப்பில் இதை கலந்துடலாம். இப்போ ரொம்ப பேசிக்கான ஒரு பருப்பு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு நிமிஷம் இல்லாட்டி 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டால் போதும். ஏன்னா ஆல்ரெடி நல்லா வெந்த பருப்பு தான். ஸோ கடைசியாக வந்து நீங்கள் நிறையா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு வந்து ஃப்ளேவர் கொடுக்குறது இந்த கொத்தமல்லி தான். ஸோ அதனால் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த பருப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ நமக்கு பருப்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததை வந்து ரசத்துக்கு தாளிக்க போகிறேன். ஸோ இதில் வந்து நம்ம எல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். அடுத்ததாக வீட்டிலே அரைச்ச ரசப்பொடி சேர்க்குறேன். அது வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். அந்த ரசப்பொடி சேர்த்துக்கிறேன். ரசப்பொடி சேர்த்ததுக்கப்புறமா இமீடியட்டாக ரசத்தை வந்து தாளிச்சிடணும். ஸோ அதனால தான் நான் கடைசியாக அது சேர்க்குறேன் அதை. இப்போ அதே பேனில் நான் ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். அடுத்ததை வந்து பார்த்திங்கன்னா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரசத்தை வந்து இதில் சேர்த்துடலாம். ரசம் சேர்த்ததுக்கப்புறமா அது ரொம்ப கொதிக்கக்கூடாது. உங்களுக்கு லேசாக கொதி வர ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து ரசத்தை இறக்கிடணும். ரசம் எப்போயுமே வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது, டேஸ்ட்டு மாறிடும் உங்களுக்கு. இப்போ சூப்பரான ரசமும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். ரசப்பொடி ரெசிபி செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பேசிக்கான ரசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதிலே வந்து நீங்கள் பருப்பு தண்ணி வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை யூஸ் பண்ணி நீங்கள் வெறும் தக்காளி ரசம் மாதிரி கூட வைக்கலாம். இப்போ நம்ம வந்து காய் பொரியல் பண்ணிடலாம். அதுக்கு இங்கே ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். சைமல்டேனியஸாக மீன் வறுவல் செய்கிறதுக்கு தேவையான கேஸ்ட் அயர்ன் பேனை நான் சூடு பண்ணி அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இப்போ இதெல்லாமே நல்லா சூடாகட்டும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கீரையை தாளிச்சிடலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கீரைக்கு வந்து டேஸ்ட்டு வந்து வெங்காயம் தான் உங்களுக்கு கொடுக்க போகுது. ஸோ அதனால் கொஞ்சம் வெங்காயம் நான் நிறையா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா சின்ன வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா அதை வந்து நல்லா வதக்கணும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம கீரையை சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து மீன் வறுவலுக்கு சேர்த்த எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. மேரினேட் பண்ணி வச்சுருக்க மீன் பீசஸ் எல்லாத்தையுமே அதில் சேர்த்துடலாம்.
இப்போ இது வேகிறதுக்கு உங்களுக்கு 2லேருந்து 3 நிமிஷம் ஆகும். வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பிட்டு நல்லா கிறிஸ்பியாக அதை வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கீரைக்கு நம்ம சேர்த்த வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா சுத்தப்படுத்தி வச்சுருக்க முருங்கைக்கீரையை இதில் சேர்த்துடலாம். இந்த கீரை பொரியலில் உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. பேசிக்காக பொரியலில் எங்களுக்கு காரம் சேர்த்தா பிடிக்காது, அதனால் நான் எந்த பொரியல்லையுமே காரம் சேர்க்க மாட்டேன். இப்போ இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கீரை வேகிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப டைம் ஆகாது. அதே மாதிரி இன்னொரு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கீரை கலர் மாறாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கீரையை க்ளோஸ் பண்ணவே கூடாது. லிட் யூஸ் பண்ணி அப்படியே ஓப்பனாக வச்சே நீங்கள் வேக விட்டீங்க அப்படின்னா அந்த க்ரீன் கலர் அப்படியே உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ மீனும் பாருங்கள், உங்களுக்கு ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இந்தளவுக்கு வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பிட்டு அந்த பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கீரை சூப்பராக வெந்துருச்சு. கடைசியாக தேங்காய் துருவல் நான் அதில் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறமா அதை நல்லா நம்ம கிளறி விட போகிறோம். ஒரு 1 நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம இறக்கி வச்சிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான முருங்கைக்கீரை பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீன் வறுவலும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. அதே நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா லன்ச் ரெடி ஆயிடும். சர்வ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். அரை மணி நேரத்தில் நம்மளுக்கு ரொம்ப சிம்பிளான லன்ச் ரெடி ஆயிடுச்சு. இப்போ லன்ச்சை நான் சர்வ் பண்ண போகிறேன். தாளித்த பருப்பு செஞ்சுருக்கேன். அடுத்து சூப்பரான ஒரு ரசம் பண்ணியிருக்கேன். சைட் டிஷ்க்கு முருங்கைக்கீரை பொரியல் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா மீன் வறுவல். இப்போ லஞ்செலாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா பாக்கி இருக்க க்ளீனிங் வேலையும் முடிச்சுட்டு இன்றைக்கி ஈவினிங் வேக்சின் அப்பாயின்மெண்ட் இருந்தது. ஸோ அங்கே தான் போயிருந்தோம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா வேக்சின் சென்டர்ஸில் உள்ளே வீடியோஸோ ஃபோட்டோஸோ அலோட் கிடையாது. ஸோ அதனால் நான் உள்ளே எதுவும் வீடியோஸ் எடுக்கலை. ஜஸ்ட்டு வெளியில் மட்டும் நான் எடுத்திருக்கேன் வீடியோஸை. ஸோ வேக்சின் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். அவ்வளோதாங்க, இதோட இந்த வ்ளாகும் கம்ப்ளீட் ஆகுது. ஹோப் உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் இன்றைக்கி செஞ்சு காட்டின இந்த ரெசிபீஸ் எல்லாத்தையும் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்ற ஃபீட்பேக் அண்ட் கமெண்ட்ஸை மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வ்ளாக் பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சுஜிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வ்ளாக்ஸ் ரெசிபீஸோடு அடுத்து உங்களை நான் மீட் பண்ணுறேன். சுஜிஸ் கிச்சன், எளிய பாரம்பரிய சமையலின் தொகுப்பு.